அவர் கிரேட் தமிழ்நாட்டில் மொதல் நாள் என்ன பண்ணுவானுங்கன்னா ஒரு படம் ரிலீஸ் பண்ணுவானுங்க. என்னை பிதுக்கிட்டாங்க நசுக்கிட்டாங்கன்னு ஒருத்தன் படம் ரிலீஸ் பண்ணுவான். அப்புறம் பின்னாடியே வந்து நான் முதலமைச்சர் அந்த படத்தை பார்த்து நான் 3 நாள் அழுதுட்டேன் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு பிட்டை தூக்கி போடுவார். அப்புறம் அப்படியே ஒரு நரிக்குறவ பெண்மணி என்ன பண்ணுவாங்கன்னா எனக்கு கோவிலில் சோறு போட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சேகர் பாபு கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஆச்சரியம். அடுத்த நாள் அந்த அம்மாவை பக்கத்தில் உட்கார வச்சு சேகர் பாபு சாப்பாடு போடுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடியே முதலமைச்சர் வந்து சரவண பவனில் இட்லி சாம்பார் தோசை எல்லாம் வாங்கிட்டு அந்த நரிக்குறவ பெண் வீட்டுக்கு போய் சாப்பிட்ற மாதிரி போட்டோ ஷூட் எடுப்பார். அந்த அம்மாவுக்கு வீடு கொடுக்குறேன்னு லோன் கொடுக்குறேன்னு அத்தனை டிவியும் திரும்பி திரும்பி இதையே காமிப்பானுங்க. எவனா ஒருத்தர் என்ன பண்ணுவான்னா அப்படியே ஒரு சர்வே எடுப்பான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே பெஸ்ட் சிஎம்னு அவன் ஒரு பிட்டுக்கு தூக்கி போடுவான். கடைசியில என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மை நிலவரம் இப்படிதான் இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். நான் அஸ்வினி பேசுறேன். இந்த மாதிரி பூஞ்சேரி மகாலிபுரத்துல முதலமைச்சர் ஐயா வந்தாங்க. அனைவருக்கும் 12 பேருக்கு லோன் 1 லட்சம் ரூபாய் லோன் செலக்ஷன் பண்ணி கொடுத்தாங்க. 30 பேருக்கு 10,000 கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா எங்களுக்கு பட்டால கொடுத்தாங்க. வீடு சொல்லி வீடுன்னு சொன்னாங்க. ஆனா அது ஒண்ணுமே நடக்கல சார். லோன்னு சொன்னாங்க 1 லட்சம் ரூபாய். ஆனா ஒருத்தனு கூட அது 1 லட்சம் ரூபாய் லோன் யாருக்கும் இன்னும் கொடுக்கல. 1.5 வருஷம் ஆகுது சார். இன்னும் அந்த மாதிரி இருந்துட்டு நாங்க வந்து கடை இருந்ததா லோன் கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க பேங்க் மேனேஜர். எங்களுக்கு இத்தனை ப்ரூஃப் இருக்கு சார். ஆதார் அட்டையில இருந்து நலவரி அட்டையில இருந்து பேங்க் புக்கு பட்டா மண்வரி எல்லாம் ஃபுல்லா ஆதார் இருந்துன்னு கூட அந்த ஆதாரம் கூட பத்தாது. கடை இருந்ததா உங்களுக்கு லோன் கொடுப்பேன்னு சொன்னாங்க. சரி ஓகே அன்பரசன் ஐயா பார்த்தனாங்க. பேரிஸ் போயிட்டு பேசினப்போ எங்களுக்கு கடை இருந்ததா லோன் கொடுப்பாங்களா எங்க மக்களுக்கு ஐயா இந்த மாதிரி ஒரு 3 கடை கொடுங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நீங்க போய் செங்கல்பேட்டை போயிட்டு பாருங்க கலெக்டர் ஆபீஸ்க்கு கலெக்டர் சார் சொல்லியிருக்கேன்னா அங்க போனோம்னா உங்களுக்கு கடை எடுத்து கொடுப்பாங்கன்னு சொன்னாங்க. கலெக்டர் சாருக்கு வந்து மீட் பண்ணோம் பேசணும். எடுத்து கொடுக்கலாமான்னு பேசினாங்க. மகளிப்பரம் கூட விஓ சார் வந்தாங்க. இந்த கடை பார்த்தாங்க. எல்லாம் காலி இருக்கு சார். கடை எல்லாம் இருந்தையும் ஒரு அம்மா வந்து சொன்ன பிறகு காலி இல்ல சும்மா வந்து ஒருத்த 4 கடை எடுத்து நடத்துறாங்க சார். எங்க நரிக்கோடு சம்பிரதாயத்துல ஒரு கடை எங்களுக்குன்னு இந்த ஆக மொத்தத்துல எல்லாமே டிராமா தான். தட்ஸ் தி திராவிடன் மாடல்.